ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டிராக்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய 5.1 ஆம்பிளிஃபையரை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிராக்டருக்கு யூஸ் பண்ணுறதுக்காக 5.1 ஆம்பிளிஃபையர் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆம்பிளிஃபையர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய கேபினெட்டில் கூட டிசைன் பண்ணியிருக்கலாம். பட் இது வந்து காம்பேக்டாக வேணுங்கிறதுக்காக சின்ன கேபினெட்டில் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இது ஆர்டர் கொடுத்த நண்பர் வந்து அவங்க டிராக்டர்லேயே பாக்ஸ் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அந்த பாக்ஸுக்கு ஃபிட் ஆகிற சைஸுக்கு எந்த கேபினெட் இருக்குதோ ஸோ அதில் வந்து நம்ம 5.1 டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிளிஃபையரை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் கண்ட்ரோலுங்க. இது வந்து எல்லா சேனலோடைய வாய்ஸையும் கூட்டி குறைக்கிறதுக்காக மாஸ்டர் கண்ட்ரோல். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கானது, அடுத்து வந்து சரௌண்டிங் சேனலுக்காக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கண்ட்ரோல். இது வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கான பேஸ் ட்ரிபிள், அப்புறம் சப்வூஃபர். இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரு சேனலுக்கான கண்ட்ரோலாக வந்து கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆல்ரெடி சொன்னதான் மாஸ்டர் கண்ட்ரோல். இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய யூஎஸ்பி பிளேயர் நல்ல குவாலிட்டியான யூஎஸ்பி பிளேயர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை இன்டீரியர் காமிக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன் எதனால் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆம்பிளிஃபையருடைய ஃப்ரண்ட் சைடு. பேக் சைடில் நம்ம எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் நம்ம ஆம்போடைய பேக் சைடுங்க. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா 2 சாக்கெட் வந்து கொடுத்துருப்போம். ஸோ ஒரு சாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஆர், அதாவது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு சப்வூஃபருக்கான ஒரு சாக்கெட்டும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங் சேனலுக்கும் சென்டர் சேனலுக்காக ஒரு சாக்கெட்டும் கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளைக்காக. இதை நம்ம பவர் சப்ளைக்காக யூஸ் பண்ணியிருக்க வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஸ்கொயர் எம்எம்மில் பியூர் காப்பர் ஒயர் தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதுவே போதுமானது ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்குது, எதையுமே க்ளோஸ் பண்ணலாம். என்ன ரீசன் அப்படின்னா கொஞ்சம் ஏர் வென்டிலேஷனுக்காக அப்படியே விட்டாச்சு. இது நம்ம நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக க்ளோஸ் பண்ணி வேணாலுமே கொடுக்கலாம் கஸ்டமருக்கு. பட் க்ளோஸ் பண்ணுறத விட கொஞ்சம் ஏர் வென்டிலேஷன் இருந்துச்சுன்னா ஆம்பிளிஃபையர் வந்து அவ்வளோ ஈஸியாக கம்ப்ளைண்ட் ஆகாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாகவே விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இன்டீரியரில் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்மளுடைய கஸ்டமர் யூஸ் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்காக 8 இன்ச்சஸும் சப்வூஃபர் வந்து 10 இன்ச்சஸ் யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சப்வூஃபருக்கு STK4191, லெஃப்ட் ரைட்டுக்கு STK4141 யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே சானியோ டைப் ஐசி வந்து யூஸ் பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரௌண்டிங் சேனலுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்க வந்து பார்த்திங்கன்னா TDL 7265 யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச் 8 இன்ச் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கன்வெர்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா 10 ஆம்பியர் கன்வெர்ட்டர் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து 4 மாஸ்ஃபெட் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஆம்பியர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி ப்ரோலாஜிக்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா யூடியோடைய மினி ப்ரோலாஜிக் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் எந்த ஆல்ட்ரேஷனுமே பண்ணலை. இதில் எப்படி இருந்ததோ அப்படி யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே தான் இருக்குது, அதாவது கத்துற மாதிரி இருக்குது. டிராக்டர் அப்படிங்கிறதுனால அப்படி இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிராக்டர் சவுண்டு வெளியில் ஒரு அடிக்கிற காற்று சவுண்டுக்கு மேலே சவுண்டு கேட்கும். அப்படிங்கிறதுனால அப்படியே விட்டாச்சு. ஸோ இதில் ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம மைல்டாக கொண்டு வரனாலும் கொண்டு வரலாம். பட் அவுட்ருக்கு வந்து பார்த்திங்கன்னா மைல்டாக கொண்டு வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிறதுனால அப்படியே டிசைன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாஸ்டர் கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரே கண்ட்ரோல்லேயே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லா சேனலுக்கும் நம்ம கூட்டி குறைக்க முடியும். ஹீட்டிங் இஷ்யூ வரக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு கூலர் ஃபேன் வந்து அடிஷ்னலாக யூஸ் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தாங்க ஆம்பிளிஃபையருடைய ஓவரால். இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர்ஸ் தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு வர்ற நண்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கங்க.